ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு fatrendz. இன்றைக்கி மினியேச்சர் கிச்சன் செட் நான் வாங்கியிருக்கேன். அதை வந்து உங்கள் கூட அன்பாக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வந்து லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நல்லா சேஃபாகவே அனுப்புனாங்க. பாருங்கள், குழிப்பணியார சட்டி பார்க்கவே ரொம்பவும் நல்லா இருந்துச்சு, க்யூட்டாக இருந்தது, நல்ல கனமாகவே இருந்துச்சு. எல்லாம் சீசனிங் பண்ணது தான். இதில் வந்து மண்சட்டி, அப்புறம் வந்து அலுமினியம், ஸ்டீல் எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் வந்து இதை அயன் தான் தேர்ந்தெடுத்திருந்தேன். எனக்கு அயன் ஃபினிஷிங் வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. கடாய் கிடைச்சிது, அப்புறம் தோசைக்கல், தோசை தவா, அப்புறம் தாளிப்பு சட்டி அது ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்டவ் கூட ரொம்ப ஒர்த்தாகவே இருந்தது. இதை மாதிரி ஒரு 12 ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். சாப்பிங் போர்டு பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு. இது கூட ஒரு நைஃப் கூட கொடுத்துருந்தாங்க. நைஃப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்காது. இது வந்து தோசை திருப்பியும் ஜல்லி கரண்டியும் கிடச்சிது. இது எல்லாமே தனித்தனியாக ப்ரைஸ் போட்டு தான் வாங்கியிருந்தேன். 90 ருபீஸ், 120 ருபீஸ், 80 ருபீஸ் இந்த மாதிரி. நைஃப் வந்து ஷார்ப் இல்லாமல் சின்ன பிள்ளைங்களுக்கு கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், இந்த சப்பாத்திகள் கூட எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன பொருள்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொல்லி சுத்தமாக மறந்தே போச்சு. இப்படி ஒரு பார்சல் இருந்துச்சு, சஸ்பென்ஸாகவே இருந்துச்சு. இது என்னதுன்னு எனக்கு ஞாபகமே வரல. சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ அம்மி உரலும் இது அரைக்கக்கூடிய கல்லும் கொடுத்துருந்தாங்க. நல்ல க்யூட்டாக இருந்துச்சு. எல்லாமே அப்படி ஷோவாட்டு வச்சுக்கலாம் போல் இருந்துச்சு. ஆனால் குக் பண்ணி பார்க்கணும். அது மாதிரி ஹாக்கின்ஸ் குக்கர், இது வந்து 250 அது மாதிரி ப்ரைஸ் வரும். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாகவே இருந்துச்சு. ஹாக்கின்ஸ்னு சொல்லிட்டு நல்ல ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருந்தது. இது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். விசில் வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், வரலை. ஸோ முறிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி விட்டுட்டேன். பாருங்கள், இது மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து குக் பண்ணுறதுக்கே மனசு இல்லாமல் ஷோக்கு அப்படியே எல்லாம் வச்சிடலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பியூட்டியாக இருந்தது. பாருங்கள், இது மாதிரி இருந்துச்சு. ரப்பர் கூட ரொம்ப மெலிசாக கொடுத்துருந்தாங்க. இந்த மாடல் குக்கரில் வந்து முன்னாடிலாம் விசில் சீக்கிரமாக வரும்னு சொல்லிவிட்டு நம்ம செலக்ட் பண்ணி வாங்குவோம். அதில் ஒரு மினி கிச்சனுக்குள்ளே குக்கர் கிடச்சிது. இந்த அருவாமனை கூடயே தேங்காய் துருவியே இருந்துச்சு. எங்கேயோ பழைய காலத்துக்கு இழுத்துட்டு போன மாதிரியே இருந்துச்சு. இப்போ மேக்ஸிமம் யாருமே நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைல்ல. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்த உடனே நம்ம சின்ன பிள்ளை இருக்கும்போது உள்ள ஞாபகம் வந்துச்சு. இந்த தாளிப்பு சட்டி கூட நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் போல் இருந்துச்சு. மினி கிச்சனுக்குன்னா ஏதாவது கிரேவி ஃப்ரைலாம் கூட பண்ணலாம். இந்த பியூட்டிஃபுல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இருக்க பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். டேக் கேர், பை பாய், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.